ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் எங்கே போகிறோன்னா 2 நம்பர் வீட்டுக்கு தான் போகிறோம். இப்போ அங்கே 60 இருக்கு. அங்கே முன்னோடத்தில் 60 இருக்கு. எனக்கு லைட் தரியா? கைஸ், இப்போ வந்து நம்ம 2 நம்பர் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். அன்றைக்கி வேறு பாதியிலே விட்டு வந்துட்டோமா? இல்லை அவங்க எந்த அளவுக்கு இல்லை. இன்னைக்கு போய் அதை ஃபுல்ஃபில் பண்ணிடலாம். எல்லாம் உங்களுக்காகத்தான். ஏதோ எங்களையும் நம்பி ஒரு 100 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கள, உங்களுக்காகத்தான் ஃப்ரெண்ட்ஸ். பல தடைகளை தாண்டி வந்துட்டுருக்கோம். இங்கே வேறு மழை பெஞ்சு ஈரமாக வேறு இருக்குது. கைஸ், நிறையா பேர் அங்கே தண்ணி அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பேய்கள் எல்லாம் கூட சமாளிச்சிடலாம், அவனுங்களை தான் சமாளிக்க முடியாது. நாங்கள் வேறு 2 பேர் தான் வந்திருக்கோம். பங்கு இந்த லைட் அடிச்சுட்டு வீடியோ எடுக்கிறது பங்கு. எனக்கு பாம்புனா தான் பங்கு பயமே. சீரியஸாக போகிறதுக்கே பயமாகுது. போயிடலாம்ல? நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறீங்க. அங்கே சத்தியமாக அள்ளு விடுதுவங்க. உண்மையுமே பாம்பை கண்டுதான் பயமாக இருக்குது. அந்த வீட்டுக்கிட்ட போயிட்டா பயமாக இருக்காது. இங்கே இது தடமா என்னவங்க? தடம் தானே? செப்பல் வேறு இந்த செருப்பாக போயிடுச்சுவங்க. காய்ஸுங்க. ஆனால் பெரிய பெரிய பாம்பெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சீரியஸாக இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக வாங்க. ஏதோ நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்கிறங்காட்டி இப்படி வரோம். புதுசாக யாராவது வந்தீங்கன்னா பங்கு. நான் சத்தியமாக இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பச்சை பாம்பு பார்த்துக்கிறோமுங்க. ஆமாமுங்க, கண்ணை பார்த்து மட்டும்தான் குத்துமாமா. காய்ஸ், இடமே ரொம்ப போகிற வழியே ரொம்ப மோசமாக இருக்குது, பயமாக இருக்குது. ஆனால் அன்டைமில் வந்துட்டேன். நீ கேட்டா பயந்துட்டு திரும்பி கூட விட முடியாதுன்னு நினைக்கிறேன். பங்கு பங்கு எங்கேயோ போகுது பங்கு. வா பங்கு. திரும்பி வரும்போது வேறு ரூட்டில் வந்தோம். அந்த ரூட்டில் தான் போயிட்டுருக்குன்னு பங்கு. இது என்னதேமா சடவே மலை ஈரமாகிறத பெருஞ்சடவை பங்கு. சீரியஸாக எனக்கு பாம்பு பயந்தான் பங்கு பயமாகுது. மற்றபடி எதுவுமே இல்லை பங்கு. 2 தடம் போகுது. இல்லை நம்மளுக்கு வழியும் தெரியாது. வாங்க கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். காய்ஸ், சாரி காய்ஸ், வந்து ரொம்ப நாள் ஆச்சு. பிளேஸ் வேறு ஞாபகம் இல்லை. கரெக்டாக தான் போகிறேன்னு நினைக்கிறேன். என்னோட அசியம்படி மனம் ஏதாவது இருக்கும் உனக்கு. அது ஒன்றும் இல்லை போகல பங்கு. பாம்பெல்லாம் இருந்துச்சுன்னா தெரிச்சிருவேன், பார்த்துக்கோங்க. ஓடிடுறது இதானே பங்கு? ஆமாம். இப்படி வந்துட்டு. ஆமா வா பங்கு. வேற யாராவது முன்னாடி வரீங்களா? காய்ஸ், சத்தியமா செம்ம அல்லு பங்கு. இங்க தப்பா கூப்பிட்டு வந்துட்டோம் பங்கு. காய்ஸ், ஏதோ ராங் பிளேஸுக்கு வந்துட்டோம். சொல்றேண்ணா உனக்கு எங்க தடனே தெரியல. உனக்கு இங்கே போயிட்டுருக்கோம் காய்ஸ். அங்கே வந்துட்டோன்னு நினைக்கிறேன். அங்கே இங்கே வர தடமே அள்ளி விட்டுருச்சோங்க. சீரியஸா
காய்ஸ் இங்கே அந்த ஆயா மட்டும்தான் தனியாக குடி வந்துட்டு இருந்துச்சு. அப்போ இங்கே தண்ணி ஓட்ட இருந்துச்சு. வாங்க காட்டுறேன். காய்ஸ் அந்த இடத்துக்கு வந்தாச்சு. பங்கு லைட்டு பா எப்படி அங்கே ஆப்ரேட் பண்ணுறது? கைஸ் அந்த வீட்டுக்கு வந்துட்டோம். கிணத்துல சவுண்டு கைஸ் கேக்குதா? கைஸ் கிணறுலையா? கிணறு மூடி இருந்தாங்க. இங்கே ஒரு குழந்தை விழுந்ததுலேருந்து அதிலேருந்து மூடிட்டாங்க இந்த கிணத்தை. சத்தியமாக இல்லோடுது கைஸ். ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுக்க வந்தீங்கன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இங்கே தெரியுதா இல்லையா? வீடியோவில் தெரியுதா? வீட்டுக்கு போயிடலாமா வெளியே போயிடலாமா? சரி இல்லை சும்மா போய் பார்க்கலாம். அன்றைக்கே பாதியில் ஒன்றையா வந்தாச்சு. போயிட்டுருக்கோம். சாமி அன்னைக்கு இருந்த விட மோசமாக இருக்குது கைஸ். உங்களுக்கு தெரியுதா? 2ஆம் நம்பர் வீடு உள்ளே பூட்டி இருக்குமா? அந்த பக்கம்தான் இடம் இருந்துச்சு. இங்கே தான் அன்னைக்கு பாம்பை பார்த்தோம். ஞாபகம் இருக்கா? நாயெல்லாம் குலைக்குது கைஸ். நாயெல்லாம் குலைக்குது. இதுதான் அந்த வீடு, 2ஆம் நம்பர் வீடு. அது என்னது அங்கே தெரியுது? எங்கே போங்க? சேடம் அங்கே நிழல் தான். இங்கே மரம் நிறையா இருக்கா கைஸ். அதே வீடு. நீங்கள் போன வீடியோ பார்க்கலாம், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். கோபுரம் நல்லா காட்டுங்க. வாய்ஸ் ஃபேஸ் பண்ணி பேசுறது கைஸ் தெரியுதா? இது அந்த பிளேஸ் ரொம்ப வருஷமாக அபண்டண்டாக இருக்குது. உள்ளே போகிறதுக்கு வழி ரொம்ப கஷ்டம் கைஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் போட்டுருங்க. மனம் உள்ளே போகவே முடியல. அன்னைக்கு வந்து பார்த்தேன் உள்ளே போக முடியாது. அந்த பக்கம் பெரிய இடமா இருக்குது கைஸ். உண்மையாக தான் இதுக்கு மேலே வழி இல்லை சீரியஸாக போகிறதுக்கு. பாருங்க, நம்ப மாட்டீங்க, பாருங்கள் தெரியுதா இல்லையான்னு. இந்த வீட்டுக்கு சுற்றியும் போக முடியல. பங்கு அங்கே நடுவில் ஏதோ அங்கே என்னது கைஸ். அன்னைக்கு வந்ததோட புதர் நிறையா முளைச்சிச்சு கைஸ். உள்ளே போனீங்களா அன்னைக்கு? ஆமாம் மேடம். இல்லை லைட்டாக எட்டி பார்த்தோம். இன்னும் சவுண்டு ஏதோ இலைகளை கைஸ். அன்றைக்கி ஏதோ ட்ரையாக இருந்துச்சு, இன்றைக்கி எல்லாம் மழை பெஞ்சிருக்கு. பாம்பு தான் பயமாக இருக்குது. பேயெல்லாம் கூட அடுத்த விஷயந்தான். உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில, தெரியும் கைஸ். நல்லா பாருங்க. இருங்க உங்களுக்காக நான் வேணா போய் காட்டுறேன் கைஸ். ஓ மை காட், இது சவுண்ட் இடிச்சு. மனம் இங்கே பாரு மனம். கைஸ் இங்கே ஆட்கள் வருவாங்களாட்டிருக்கு. சரக்கடிக்கு வருவாங்களா? இல்லை மனம், இந்த பாங்குன்னு சொல்லுவாங்கள்ல அது காட்டல. கஞ்சா ஓ அதான் கூட இருக்கலாம். விழுப்பு அடிக்கணுங்களா? கேள்விப்பட்டிருக்கேன், இங்கே கேள்விப்பட்டிருக்கேண்ணா. கைஸ் வாங்க காட்டுறேன். ஓ மை காட் கைஸ், ஏதோ இலையெல்லாம் விழுகுது. என்னன்னு பாரு. மனம் அன்னைக்கே பாம்பு. நீ அந்த வீடியோ பாரு. இல்லை உனங்க நான் கேள்விப்பட்டேன், இந்த லோக்கலில் வாழ்கிற 2-3 வீட்டுக்காரங்கிட்ட. பாட்டி வந்துடுறதா? உங்க வேண்டாம் வேண்டாம், பாட்டி வந்துடுவோம். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அதுதான் பாம்பு. ஷோ பார்க்குற பக்கமெல்லாம் சவுண்டு வருது கைஸ். உண்மையால் தான் இந்த பக்கம் போகிறதுக்கு வழி இல்லை, எல்லாமே செடி முளைச்சிருக்கு. இல்லை அந்த பக்கம் வீடு பெருசாக இருக்குது, இல்லைன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு தான் பார்த்தோம். தான் தெரியுதா கைஸ்?
போக முடியாது அங்கே. சீக்கிரமாக ஒரு கேமரா வாங்கணும் அங்கே. கைஸ் தெரியுதா? ஓ மை காட், வாவ் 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 வாவ். பங்கு இங்கே சவுண்டு கேட்ட மாதிரி இருந்துச்சு. அங்கே என்னாச்சு டார்ச் வேறு? காய்ஸ் உங்களுக்கு தெரிதான்னு தெரில, நாங்கள் அன்னைக்கு காட்டாத இடம் இதுதான். அன்னைக்கு கூட கொஞ்சம் போகிற மாதிரி இருந்துச்சு, இன்னைக்கு அதுவும் இல்லை. ஓ மை காட் காய்ஸ், இந்த மரம் ரொம்ப வருஷமாக இருக்குது சீரியஸாக. அந்த ஆயா அதைத்தான் சொல்லிச்சு, அங்கே ஒரு பனை மரம் இருக்குது, அது பக்கத்தில் போயிடாதீங்கன்னு சொல்லி. அதே இடம். எங்கே பங்கு? மேலே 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 சவுண்டு. ஆமாம் ஆமாம், சீரியஸாக கேட்குது. என்ன பங்கு? பங்கு பனை மரத்துலேயே இன்னொரு மனம் இணைஞ்சு வருது வருவாங்க. ஆனால் அப்படியே அந்த வீட்டு கட்டுமனா கைஸ் இதுதான். வாவ், அதுலேருந்து அது வரைக்கும் இருக்குது கைஸ். பங்கு இந்த பாட்டி எப்படி செத்தாங்களாமா? பங்கு ஏதோ பசங்க கண்டுக்கலன்னு சொல்லி வருத்தத்தில் தூக்கு போட்டுன்னு சொன்னாங்க அவங்க. ஆனால் என்னங்க ஃபுல் ஸ்டோரி ஒழுங்காக தெரில. அங்கே ஏதோ பூச்சி சவுண்டு தான் கேட்குது. அங்கே வீடு வருவாங்க கற்றுது அங்கே. நமக்கு நேரமே சரியில்லை, அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு வந்தால் இடமே இல்லை கைஸ். உண்மையாலுமே தேவையானது எதுவுமே எடுத்துகிட்டு வரல, இல்லைன்னா உள்ளே போய் பார்த்துருவோம். ரிச்சுவல் கொண்டு வந்தீங்களா மெழுகுவர்த்தி? இருக்குதுங்க. சரி ஓகே கைஸ், ரிச்சுவலில் பார்ப்போம். ஏய் மனோ, நான் சொன்னேன்ல மனோ, இங்கே எது இங்கே அடி மனோ, வாழை மட்டும் தானே கைஸ். ரிச்சுவல் பண்ணலான்னு தான் பார்த்தோம், மெழுகுவர்த்தி இருக்குது, தீப்பொட்டி எடுக்க மறந்துட்டாங்க பசங்க. யாருக்கு சிகரெட் குடிக்கிற பழக்கமும் இல்லை, தீப்பொட்டி யார்ட்டும் இல்லை. சரி ஓகே கைஸ், அவ்வளோதான், போகிறதுக்கு வழி இல்லை, இல்லைன்னா போய் எடுத்து காமிச்சிருவோம். பிடிச்சிருந்தா என்ன மூவான மாதிரி இருந்துச்சு. ஏதோ பூச்சி. ஏ சவுண்டு மனோ, பங்கு சவுண்டு நிறையா பக்கம். வாங்கடா போகலாம்டா. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.